ஹாய் கைஸ், வெல்கம் டு மை அட்வர்டைசிங் சேனல். என்னைக்கு நம்ம என்ன டிஷ் பார்க்க போகிறோம்? பன்னீர் புலாவ் மாதிரி பண்ணலான்னு ஒரு ஐடியா. ஸோ இதான் என்னோடய சேனல். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான வெஜிடேபிள் தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். இப்போ குக்கரில் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வெங்காயம் வதங்கி அப்புறம் காய் இஞ்சி பூண்டு விழுது அது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி புதினா இதுதான் முக்கியமான விஷயம். அப்புறம் எண்ணெய் வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயில் காய்கறி நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி ஒரு பன்னீரை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பாடையும் 2 விசில்ஸில் நம்ம இறக்கிடணும். நான் நேற்று நைட்டே எல்லாத்தையுமே ஓகே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு படுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே அதுக்குள்ளே ரெடி ஆகிடுச்சு, வாங்க சாப்பிட்லாம்.